இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நியூ டெனன்சி ஆக்ட் 2017 தமிழ்நாடு ரெகுலேஷன்ஸ் ஆஃப் ரைட்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆஃப் லேண்ட்லார்ட் அண்ட் டெனன்ட்ஸ் ஆக்ட் 2013. இது வந்து ஒரு மாடல் ஆக்ட் தான். எப்போன்னா 2015 வந்து கொண்டு வந்தாங்க, இப்போ இல்லை. அதாவது இந்த ஆக்ட் வந்து நடைமுறைப்படுத்தினா என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த, அதாவது ஒரு ட்ரையல் பார்த்து தான் இந்த ஆக்டை ஆஃப்டர் 2 இயர்ஸ் 2017 வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் கமென்ஸ்மெண்ட் ஆஃப் த ஆக்ட் வந்து 22 February 2019. இதுக்கும் 1916 ஆக்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, டெனன்சி அக்ரிமெண்ட், ரெண்ட் அத்தாரிட்டி, இந்த ரெண்டுமே 1960 ஆக்டில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்காது. ஆனால் இந்த புது 2017 ஆக்டில் வந்து டெனன்சி அக்ரிமெண்ட்டு, ரெண்ட் அத்தாரிட்டி, இந்த ரெண்டு டேர்மும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ இதில் இம்பார்ட்டன்ட் ப்ரொவிஷன்ஸ் வந்து என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன அப்படின்னா, டெனன்சி அக்ரிமெண்ட் செக்ஷன் 2 clause 1, ரெண்ட் அத்தாரிட்டி, ப்ராப்பர்ட்டி மேனேஜர், ரெண்ட் கோர்ட், அதுக்கப்புறமா ரெண்ட் ட்ரிபியூனல். ரெண்ட் கோர்ட்டில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அவங்க வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, ரெண்ட் அத்தாரிட்டி வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு டைரக்ட் பண்ணுறது யார் அப்படின்னா ரெண்ட் கோர்ட் வந்து டைரக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ரெண்ட் கோர்ட்டில் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, டெனன்சி அக்ரிமெண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. ரெண்ட் அத்தாரிட்டி தான் அதுக்கு வந்து ஃபுல்லாக இன்சார்ஜ். வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது யார், அவருக்கு பவர் வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ரெண்ட் அத்தாரிட்டிக்கு தான் அந்த பவர் இருக்கும். Rent court not have registered the tenancy agreement but give direction to the rent authority have power to the register. டெனன்சி அக்ரிமெண்ட் செக்ஷன் 2 clause 1. டெனன்சி அக்ரிமெண்ட் வந்து யாருக்கும் நடுவில் இருக்கும் அப்படின்னா லேண்ட் லார்டுக்கும் டெனண்ட்டுக்கும் நடுவில் இருக்கிறது தான் டெனன்சி அக்ரிமெண்ட். அது வந்து ரிட்டன் ஃபார்மில் தான் இருக்கும். இந்த டெனன்சி அக்ரிமெண்ட்டில் வந்து என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அந்த எவ்வளோ அக்ரிமெண்ட் வந்து அவங்க டெனன்சி அக்ரிமெண்ட்டில் வந்து லேண்ட் லார்ட், அந்த நிலம் வந்து யார், அதாவது அந்த பர்டிகுலர் பெர்மிசஸ் வந்து யார் பேரில் இருக்குது, அதுக்கப்புறமா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே, அந்த லேண்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கிறது வந்து டெனன்சி அக்ரிமெண்ட்டில் இருக்கும். சப்போஸ் டெனண்ட் வந்து அதை வந்து சப்லெட்டிங் விடுறதா இருந்தாருன்னா ப்ரேயர் பெர்மிஷன் வந்து டெனண்ட்க்கு, அதாவது லேண்ட்லார்ட் கிட்ட அவர் வந்து கன்சென்ட் வந்து வாங்கியிருக்கணும். அதுவும் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறது வந்து டெனன்சி அக்ரிமெண்ட்டில் வந்து இன்க்ளூட் ஆகிருக்கும் செக்ஷன் 2 clause 1. நெக்ஸ்ட்டு வந்து ப்ராப்பர்ட்டி மேனேஜர் செக்ஷன் 2 clause 4. ப்ராப்பர்ட்டி மேனேஜர் வந்து யார் அப்படின்னா ஒரு பர்சன் இல்லைனா ஒரு கம்பெனி அப்பாயிண்டட் பை த லேண்ட்லார்ட். அதாவது இப்போ லேண்ட்லார்ட் வந்து அப்ராடில் இருக்கலாம், அவர் வந்து ஒரு பர்சனையோ இல்லைனா ஒரு கம்பெனியோ அப்பாயின்மெண்ட் பண்ணி அவருடைய ப்ராப்பர்ட்டியை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக, அதாவது அது வந்து மேற்பார்வையிடுறதுக்காக அப்பாயின்ட் பண்ணப்படுற பர்சன் தான் யார் அப்படின்னா ப்ராப்பர்ட்டி மேனேஜர். அவரோட ஒர்க் வந்து என்ன ஒர்க்கு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ரிசீவிங் ரெண்ட். அதாவது அவர் யார் டெனண்ட்ஸில் இருப்பாங்க அவங்ககிட்ட இருந்து ரெண்ட்டை வந்து ரிசீவ் பண்ணுவாங்க. யாருடைய சார்பாக அப்படின்னா லேண்ட்லார்டோட சார்பாக அவர் வந்து ரெண்ட்டை வந்து ரிசீவ் பண்ணுவாங்க. மேனேஜிங் ப்ராப்பர்ட்டி, ஏதாவது அதில் வந்து குறைபாடுகள் இருக்கலாம், அதை சரி பண்ணுறது அவரோட வேலை தான். அப்புறம் மெயின்டைனிங் அக்கௌண்ட்ஸ், அப்புறம் ரிசீவிங் ரிசிப்ட். கவர்மெண்ட்டுக்கு அவர் ஏதாவது டேக்ஸ் கட்ட வேண்டி இருந்தாலும் அதை வந்து அந்த லேண்ட்லார்டோட சார்பாக யார் கட்டுவா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ப்ராப்பர்ட்டி மேனேஜர் தான் கட்டுவாங்க. இதுதான் அவருடைய ரோல். ப்ராப்பர்ட்டி மேனேஜரோட ரோல் வந்து செக்ஷன் 2 clause 4. தென் ரெண்ட் கோர்ட் செக்ஷன் 2 clause 5. ரெண்ட் கோர்ட்டை வந்து யார் இருப்பா அப்படின்னா ப்ரிசைடிங் ஆஃபீஸர். அவங்க வந்து யார் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ். அதோட குறைவான ரேங்க் உள்ளவங்க வந்து அங்கே இருக்க மாட்டாங்க, எலிஜிபிள் டு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ். தென் ரெண்ட் ட்ரிபியூனல் செக்ஷன் 2 clause 6. அவங்க வந்து யார் அப்படின்னா ட்ரிபியூனல் அப்படின்னா நம்ம ரெண்ட் கோர்ட்டு போய் அங்கேருந்து அப்பீல் போகிறத ரெண்ட் ட்ரிபியூனல். அவங்க வந்து ரிட்டையர்டு ஹைகோர்ட் ஜட்ஜ் தான் இருப்பாங்க ரெண்ட் ட்ரிபியூனலில். தென் ரெண்ட் அத்தாரிட்டி செக்ஷன் 2 clause 8. ரெண்ட் அத்தாரிட்டி வந்து யார் இருப்பா அப்படின்னா டெபுட்டி கலெக்டர் தான் ரெண்ட் அத்தாரிட்டியில் இருப்பாங்க. இந்த டெபுட்டி கலெக்டரை அப்பாயின்ட் பண்ணுறது யார் அப்படின்னா கலெக்டர் தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த டெபுட்டி கலெக்டருக்கு கீழே நிறைய சபார்டினேட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணுற ப்ரொசீஜர்ஸ்லாம் ரெண்ட் கோர்ட்டோட டைரக்ஷனில் பண்ணுற ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இந்த சபார்டினேட் ஆஃபீஸர்ஸ் பண்ணுவாங்க. யாருடைய மேற்பார்வையில் அப்படின்னா டெபுட்டி கலெக்டரோட மேற்பார்வையில். டெபுட்டி கலெக்டரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறது ரெண்ட் அத்தாரிட்டியாக யார் அப்படின்னா கலெக்டர். தென் கிரவுண்ட்ஸ் ஆஃப் எவிக்ஷன் வந்து செக்ஷன் 21 சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து கிரவுண்ட்ஸ் ஆஃப், இந்த ஆக்டில் வந்து கிரவுண்ட்ஸ் ஆஃப் எவிக்ஷனை வந்து எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ரீபொசிஷன் பை லேண்ட்லார்ட், அந்த டேர்ம் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்களே தவிர கிரவுண்ட்ஸ் ஆஃப் எவிக்ஷனுங்கிற டேர்ம் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது அந்த நிலத்தை வந்து இல்லீகலாக யூஸ் பண்ணாலோ நியூசன்ஸ், அந்த டெனண்ட்டால் ரொம்ப நியூசன்ஸ் க்ரியேட்
பட்டு சுற்றி உள்ளவங்க வந்து இவங்க வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாலும், இந்த மாதிரி நிறைய இம்மாரல் ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி நிறைய கிரவுண்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இதை வந்து அவங்க எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ரீபொசிஷன் பை லேண்ட்லார்ட் அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து கிரவுண்ட்ஸ் ஆஃப் எவிக்ஷன் வந்து இந்த செக்ஷனில் இந்த ஆக்டில் வந்து யூஸ் பண்ணுற டேர்ம் வந்து ரீபொசிஷன் பை லேண்ட்லார்ட். தென் செக்ஷன் 4, no person shall let or take any premises without the written tenancy agreement. முன்னாடியே சொன்ன மாதிரி தான் டெனன்சி அக்ரிமெண்ட் சொன்ன மாதிரி அதாவது லேண்ட்லார்டோட பெர்மிஷன் இல்லாமல் சப்லெட் வந்து விட முடியாது. அதை வந்து சொல்லியிருப்பாங்க. அதை ப்ரேயர் கன்சர்ன் வந்து வேணும். அதை சொல்லியிருக்கிறது செக்ஷன் 4, no person shall let or take any premises without the written tenancy agreement சொல்லியிருக்கிறது வந்து செக்ஷன் 4 clause 2. If there is no any prior tenancy agreement between landlord and tenant, they have to enter into a tenancy agreement within 575 days from the date of commencement of this act. அதாவது எந்த ப்ரேயர் tenancy agreement வந்து லேண்ட்லார்டுக்கும் டெனண்ட்டுக்கும் இல்லை அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஆக்ட் கீழே வந்து அவங்க ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னா 575 டேஸுக்கு என்ன அப்படின்னா டு என்டர் இன்டு ஏ tenancy agreement within the 575 days from the date of commencement of this act. இந்த அக்ரிமெண்ட் அதாவது டெனன்சி அக்ரிமெண்ட்டுக்குள்ளே இந்த ஆக்ட் வந்த 575 டேஸ்க்கு உள்ளாடி அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா டெனன்சி அக்ரிமெண்ட் வந்து மேக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவங்க வந்து இந்த ஆக்ட் கீழே ப்ரொடெக்ஷன் வாங்க முடியும். தென் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் டெனன்சி அக்ரிமெண்ட் பிஃபோர் ரெண்ட் அத்தாரிட்டி செக்ஷன் 4 clause 3. என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா பேஸ்ட் ஆன் த ஃபர்ஸ்ட் ஷெடியூல் தே ப்ரிப்பேர் டெனன்சி அக்ரிமெண்ட். ஃபர்ஸ்ட் ஷெடியூலில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பர்டிகுலர் சொல்லியிருப்பாங்க. அதாவது நேம் டெனண்ட் அப்புறம் லேண்ட்லார்டோட நேம் இருக்கணும், ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் இருக்கணும், ரெண்டல் அமௌண்ட் எவ்வளவு, டெபாசிட் அமௌண்ட் வந்து அதாவது நாட் மோர் தென் 3 months, அதாவது 3 மாதத்தை விட அதிகமாக இருக்கக்கூடாது. டியூரேஷன் வந்து எவ்வளோ காலம் நம்ம டெனன்சி அக்ரிமெண்ட் வந்து போடுறோமோ அந்த டியூரேஷன் வந்து அதில் இருக்கணும். வித்தின் 30 டேஸ்க்குள்ளே வந்து டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து எப்போ அப்படின்னா 30 நாளுக்குள்ளே வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறமா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன பிறகு 15 நாளில் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா சிஸ்டமில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கணும். டெர்மினேஷன் வந்து என்ன அப்படின்னா அதாவது டெனண்ட் வந்து இந்த அக்ரிமெண்ட் அதாவது டெனன்சி அக்ரிமெண்ட் வந்து போடுறதுக்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவங்க வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அந்த அவங்களோட வாடகை இதை வந்து நீக்கம் பண்ணிடலாம். அதான் இது கொடுத்துருக்காங்க, டெனண்ட் நாட் கம் இன் டு த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் த டெனன்சி அக்ரிமெண்ட் டெர்மினேட்டட். சப்லெட்டிங் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி வித் ப்ரையர் அப்ரூவல் ஆஃப் லேண்ட்லார்டோட அப்ரூவல் இல்லாமல் சப்லெட்டிங் விட முடியாது. மீனிங் உள்ளது நெக்ஸ்ட் செக்ஷனில் பார்க்கலாம்.